ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு தரமான அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ அது யார் யார்கிட்டருந்து வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ரெபெல்ட்டையும் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜேபி பீட்டாஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சின்ன பையன் தான். வாங்க இப்போ வந்து கொரியர் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தம்பிகிட்டேருந்து வாங்கின ஃபிஷ்ஷை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். எப்படி அனுப்பிச்சிருக்கான்னு பார்ப்போம். நம்ம வந்து தம்பிகிட்ட சன்ரைஸ் சிம்பிளிஸும் அப்புறம் ஹெல்பாய் பேரும் வாங்கியிருந்தோம். ஹெல்பாய் நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் இருக்காது. ஃபீமேல் தரமாக இருக்கும். மேல் மட்டும் நம்ம வெளியே பர்ச்சேஸ் பண்ணோம். இப்போதைக்கு சும்மா ப்ரீட் பண்ணுறதுக்காண்டி வாங்கியிருக்கேன் நான். பார்ப்போம், ஃப்யூச்சரில் நல்ல மேல் கிடச்சிச்சின்னா அது கூட இதை கிராஸ் ப்ரீட் பண்ணால் நல்லா வரும். ஒன் ஹேண்டில் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கு. நான் இருங்க அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு ஃபிஷ்ஷை காட்டுறேன். ரெண்டுத்தையும் நம்ம வந்து பிரித்தாச்சு. இப்போ பார்ப்போம் இதில் என்ன பேர் அனுப்பியிருக்கோம், அதில் என்ன பேர் அனுப்பியிருக்கான்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா வைல்டு அனுப்பியிருக்கான். இது வந்து ஃபீமேல்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கரெக்டாக தெரியலன்னு நினைக்கிறேன். தம்பி அவனோட ஃபார்ம் நேமாக போட்டிருக்கான். ஃபிஷ்ஷை வந்து அக்குமுலேட் பண்ணிடலாம் நம்ம. சாரி கைஸ், இதுதான் வந்து ஃபீமேல் மாதிரி இருக்குது. அது அப்போ மேல் போலக்கு. இப்போ நெக்ஸ்ட் இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். தம்பி வந்து பாருங்கள், எல்பாய் நல்லாவே தெரியுது உங்களுக்கு. நல்லா தான் இருக்குது. மேல் நான் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காதுன்னு நினச்சேன். பர்ஃபெக்டாக இருக்குது. மேல் அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு போனவொடனே பார்க்கலாம். இப்போயே ஸ்ட்ரெஸ் இல்லாத மாரி தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது. இருங்க இப்போ ஃபீமேலை பார்ப்போம். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா சூப்பர் ரெட்டு மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம், உங்களுக்கு டேங்க்கில் போட்டு காமிச்சா தான் இதோட குவாலிட்டி என்னான்னு தெரியும். நேரில் பார்க்க ஹெச்எஸ்எல் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம அடுத்து ரெபெலோடதை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ரெபெல்ட்டை வாங்கின ஃபிஷ்ஷை வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து ரெபெல்ட்டை சூப்பர் ரெட்டு ஹெச்எம்பிக்கு எடுத்திருந்தோம். அது பார்த்தீங்கன்னா புல்லட் ஹெட்டு. இவர்கிட்ட வாங்கினோம்னா ஒரு காயிலாங்கடையே வச்சிடலாம். அந்தளவுக்கு நியூஸ் பேப்பர் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ நியூஸ் பேப்பர் வச்சுருக்காருன்னு. இங்கே பாருங்கள், எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது. இது என்னது, இந்த பொட்டலம். இந்த பொட்டலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் இருக்குது. இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது, அதனால் உங்களுக்கு தெரியல. இதை பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம பிளக் கார்டில் ரெட்டு வாங்கினோம்னா இந்த கலரில் தான் இருக்கும். ஆனால் இது சூப்பர் ரெட்டு. இது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கனால இந்த கலரில் இருக்குது. இப்போ உங்களுக்கு இதை வந்துட்டு நம்ம ஈவினிங் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுப்போம். இப்போ வந்து ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலு ஏதோ எதுலேயோ ஒன்றில் தண்ணி லீக் ஆகிருக்கும் போலக்கு. மேலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ். இதுதான் ஃபீமேல் போலக்கு. ரெண்டுமே ஃபீமேல் மாதிரியே இருக்குது. பார்ப்போம், இதுதான் ஃபீமேல் போல். நல்ல எக்லோடோட இருக்குது. நம்ம 1 வீக் வந்து கண்டிஷன் பண்ணிவிட்டு ப்ரீடிங் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு எடுத்தது மேல் போல். பாருங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது. அது மேலுன்றதுனால தான் அந்தளவுக்கு கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நார்மல் பிளக் கார்டு மாரி தான் இருக்குது இப்போதைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அக்குமுலேட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 15 மினிட்ஸ் அக்குமுலேட் ஆகட்டும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றே பிடிச்சி வச்ச தண்ணி. 2 டேஸ்க்கு முன்னாடி பிடிச்சி வச்ச தண்ணி. நேற்று வந்து பாதாம் லீவ்ஸ் போட்டோம். இது வந்து ரெபெல்ட் வாங்கின சூப்பர் ரெட்டு பேரு. இது பார்த்தீங்கன்னா தம்பிட்ட வாங்கினதில் எல்பாய் அட்டகாசமாக இருக்குது. நான் வந்து நினச்சி கூட பார்க்கல. தம்பி வீடியோ காட்டினா அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பட் இங்கே நேரில் பார்க்க சூப்பராக இருக்குது. எனக்கு அவர்கிட்ட தம்பிகிட்ட பிடிச்சது இந்த ஃபீமேல் தான். நல்லா இருந்துச்சு. ரெபெல் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்காரு. இப்போ தான் அதை பார்த்தேன். நம்ம தாய்லாந்தில் பேக் பண்ணி தருவாங்கள்ல முடிச்சு போட்டு, அதேமாரி பேக் பண்ணியிருக்காரு. நான் அதை இப்போ தான் பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. ப்ரோ கிட்ட கேட்டிருந்தேன், எதனால் ப்ரோ வந்து வாட்டர் லீக் ஆன மாரி இருந்துச்சுன்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா மாய்ஸ்டருக்காண்டி அப்படி நான் இது பண்ணியிருந்தேன் அப்படின்னாரு. அதாவது ஈரப்பதமாக இருந்தால் தான் ஃபிஷ் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அப்படி வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தார்.
இதான் அவர்கிட்ட வாங்கியிருந்த நம்ம சூப்பர் ஹெட் ஹெச்எம்பிக்கு புல்லட் ஹெட்டு. அது கூட இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்சி எல்பாய் நம்ம எடுத்திருந்தது தம்பிகிட்டேருந்து. நம்ம வாங்கி ப்ரீடே பண்ணியாச்சு. ஸோ இதோட அப்கமிங் வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, ப்ரைஸு 1 மந்தில் என்னென்ன மாதிரி இருக்குது, அடுத்து அதுக்கு என்னென்ன ஃபீடு கொடுக்குறோம் எல்லாத்தையும் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். லாஸ்ட்டு சேல்ஸ் வீடியோவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருக்கும். ஸோ அதேமாரி இந்த வீடியோவும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகிறதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும் கைஸ். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து ப்ரீடிங் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி எல்பாயோட ப்ரைஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1 மந்த் ஓல்ட் ஆயிடுச்சு, நல்லாவே சைஸ் வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2B ஃபிக்ஸ் வாம் தான் இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால தான் இந்த நல்ல கலரேஷனில் இருக்குது. இது கையில் பிடிச்சி காட்டுற பாருங்கள் எந்த அளவுக்கு சைஸ் வந்திருக்கு, கலரேஷன்லாம் இருக்குதுன்னு பாருங்கள்.